SAAYEE multi-car solution தான். இது ஒரு ரெப்யூட்டடான ஒரு சர்வீஸ் சென்டர் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு வண்டி நிக்குது. உங்களுக்கு சேல்க்கும் வச்சிருக்காங்க. என்ன ஃபில்டர்ஸ் நம்ம மாத்த போறோம். நம்ம பேஷண்ட் இவர்தான். அவரோட ரிப்போர்ட் இதை பாருங்க ஜாதகமே வந்துருச்சு. ஒரு ஜென்ரலாக ஒரு சர்வீஸ் கொண்டு வராங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்? 1 hour ஆகும். நீங்கள் அப்ரூவல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து நியூவாக ப்ராடக்ட்ஸ் போடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக இவங்களே பிக்கப் அண்ட் ட்ராப் எல்லாம் பண்ணி இதே மாதிரி உங்களுக்கு ஜாப் கார்டு போட்டு உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருவாங்க. இது எலி வழக்கமான எலி தான். எலி வேலை பார்க்கும். லேட்டஸ்ட் BMW ஆடி வரையும் எல்லாமே பண்ணிடலாம். எல்லா வண்டியும் பண்ணுறீங்க. Sir, இது one stop solution for all luxury and semi luxury vehicles. Body works இருக்கட்டும், electrical இருக்கட்டும், AC இருக்கட்டும், mechanical இருக்கட்டும். இது சார் ஜெனரல் சர்வீஸ் நார்மல் செடான் அண்ட் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள்க்கு வந்து 2050 செக் பாயிண்ட் லிஸ்டோட வித் இன்க்ளூடிங் வாட்டர் வாஷ் சர்வீஸ் பிக்கப் அண்ட் ட்ராப் ப்ளஸ் 8 months வாரண்டி. ஃபுல்லா வாட்டர் வாஷ்லாம் பண்ணி பக்காவா நிக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணு சாயி மல்டி-கார் சொல்யூஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகன் நகர் 200 feet மெயின் ரோட்லேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா கீழ்கட்டளையில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரிட்ஜு தெரியுதா உங்களுக்கு? ஸோ கீழ்கட்டளை அந்த பிரிட்ஜு உங்களுக்கு இருக்குது. தரமணி போகிற ரூட்டு சைடு உங்களுக்கு கீழ்கட்டளை அண்ட் மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை இந்த சைடில் இருக்க எல்லா லொக்கேட்டியில் இருக்கவங்களும் இங்கே தான் வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. இது ஒரு ரெப்யூட்டடான ஒரு சர்வீஸ் சென்டர் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ வண்டி நிற்கிது. எல்லாமே வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்கு, எஃப்சிக்கு வந்திருக்கு. சில வண்டிங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேல்க்கும் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வண்டி வந்து உள்ளே வந்து விட்டாச்சு. நான் ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தனால எனக்கு டெக்னீஷியன் நம்ம வண்டி ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம இப்போ டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ண போகிறோம். என்னென்ன மாதிரி சர்வீசிங், என்னென்ன மாதிரி ப்ரைசிங் எல்லாமே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறு மாதிரி ஏதாவது சர்வீஸ் சென்டர்ஸ் உங்களுக்கு காமிக்கணும், இல்லை வேறு ஏதாவது ஷோரூம்ஸ் ப்ரொமோஷன் பண்ணணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சர்வீஸ் சென்டரில் இருக்கோம். ஸ்ரீ விஷ்ணு சாயி மல்டி-கார் சொல்யூஷனில் நம்ம வண்டி எப்பவும் போல் சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம். மெக்கானிக் இவர் தான் வந்து டெக்னீஷியன். இவர் தான் வந்து உங்களுக்கு வண்டி ஓட்டி காட்ட போகிறாரு. என்டர்டைன்மெண்ட் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செக் மேனுவல் அப்படிலாம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்து சார்ட் அவுட் பண்ண போகிறோம். அப்புறம் 30,000க்கான சர்வீஸ் நம்ம பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்க. 10,000 பீரியாடிக் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம வந்து வண்டிக்கு 30,000க்கு நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப அதிகமாக ஓடினதில்லை, பட் இருந்தாலும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம ப்ரோ தான் வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டுருக்கோம். மேனுவல் செக் மேனுவல் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் சிம்பிள் வந்தது. செக் பிரேக் பேட் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. வண்டி சுமார் டாப் ஸ்பீடில் போயினுக்குது. ஃபர்ஸ்ட் கியர் டு செகண்ட் கியர் ஷிஃப்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அந்த லேக் இருக்குது. பிக்கப் கொஞ்சம் கம்மியாக இருக்குது ப்ரோ. ஐ திங்க் அது என்ன ஃபில்டர்ஸ் மாற்றினா சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். இல்லை ரொம்ப நாள் ஆச்சு. விஷ்ணு சாயோட சீஃப் டெக்னீஷியன் இவர் தான். நம்ம வண்டி 3 வருஷமாக இவர் தான் சர்வீஸ் பண்ணுறாரு. இவருக்கு தான் நம்ம வண்டி அக்கு வேறு ஆணி வேற தெரியும். அதனால தான் அவர்கிட்டே கொடுத்து டெஸ்ட் ட்ரைவ். அப்படியே நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பார்த்துட்டு டெக்னீஷியன் பார்த்துட்டாருன்னா அவர் சொல்லிடுவார். உங்கள் வண்டி நின்று போச்சுனாலும் இவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா இவங்ககிட்ட டோ சர்வீசஸும் இருக்குது, அதுவும் பண்ணுவாங்க. யாரெல்லாம் ஃபோர்ட் எக்கோஸ்போர்ட் வச்சுருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வண்டி ஓடிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்லுங்க. கண்டிப்பாக இங்கே ஒருத்தர் தைல தூக்கிட்டு இருக்காரு. ஏபிஎஸ் லைட் எரியுது, அது என்ன பண்ணலாம்? பார்க்கலாம். ரேட் பைட் ஏதாவது இருக்கா, இல்லை ஏபிஎஸ். அப்புறம் அந்த மேனுவல் அந்த இது இன்ஜினோட லைட் எரிஞ்சிச்சு இல்லையா, அது ஏன் எரியுது ப்ரோ? நம்ம ஸ்கேனர் போட்டு செக் பண்ணிடலாமா? இங்கே பாருங்க, நம்ம வந்து இப்போ தான் டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டு வந்தோம். வண்டி பக்காவாக நிற்கிது. இப்போ வந்து இன்ஜினில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை நம்ம சீனியர் டெக்னீஷியன் சொல்லிட்டாரு. மெயினாக அந்த இன்ஜின் சிம்பிள் காமிச்சிது, அதெல்லாம் நார்மல் தான். வண்டியில் வந்து காமிக்குதுன்னா நீங்கள் பீரியாடிக் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்குது. அப்புறம் வண்டி ஓட்டி பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஏதாவது கியர் இஷ்யூ இருக்கா, இல்லை கிளச்சில் இஷ்யூ இருக்கா, எல்லாமே தெரிஞ்சிடும். என்னென்ன ஃபில்டர்ஸ் நம்ம மாற்ற போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபில்டர், ஏசி ஃபில்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ஃபில்டர், டீசல் ஃபில்டர், இது எல்லாமே நம்ம மாற்ற போகிறோம். அண்ட் இங்கே பாருங்கள், இதுதான் பிஃபோர். ஒரே அழுக்காக இருக்குது. வாட்டர் வாஷ்லேருந்து இன்டீரியர் என்னென்ன க்ளீனிங் பண்ணுறாங்க எல்லாமே. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு லுக்கு பார்த்துக்கோங்க. எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் பயங்கர டஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலிங் பண்ண சொல்லியிருக்கேன். எப்படி பண்ணி கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அட் அ டைம் எவ்வளோ வண்டி இருக்குது பாருங்கள் சுற்றி. இங்கே நிறைய வண்டி பண்ணலாம். ப்ளஸ் அங்கே பாருங்கள் உள்ள பெயிண்டிங் ஏரியான்னு ஒன்று இருக்குது. எஃப்சிக்கு வந்திருக்க வண்டிலாம் உள்ளே இருக்குது. ஸோ எல்லா வண்டியிலும் என்னென்ன மாதிரி ப்ராப்ளம், எப்படிலாம் இவங்க வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். நம்ம வண்டியிலே வந்து சர்வீஸ்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது. அதனால தான் நான் ஒரே ஷோரூமாக ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன். அதனால் இதுவும் பண்ணுறேன். உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் வேறு இடத்துலையும் வேறு ஒரு சர்வீஸ் சென்டர் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கு வேறு ஏரியாவில் உங்களுக்கு இருக்கிற சர்வீஸ் சென்டரை நீங்கள் கவர் பண்ண நீங்கள் சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதையும் சேர்த்து கவர் பண்ண ட்ரை பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஷண்ட்டு இவர் தான். அவரோட ரிப்போர்ட் இதை பாருங்கள் ஜாதகமே வந்துருச்சு. ஃபுல்லாக என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது எல்லாமே இதில் வந்து காமிக்குது. இதுதான் அந்த நான் சொன்ன ஐபேடு. இப்போ கனெக்ட் பண்ணி நமக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க.
நிறைய இந்த ஆன்டி ஏர் லாக் பிரேக் சிஸ்டம். எலி வந்து இந்த ஏபிஎஸ் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பேட் கிட்ட இருக்கும், அதை வந்து கடிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு சில மேட்டர் இருக்குது. அப்புறம் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணால் எல்லாம் சரியாயிடும்னு அவங்க சொல்கிறாங்க. பார்க்கலாம். நம்ம வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து பிக்கப் ட்ராப் சர்வீஸ்லாம் இருக்குது இவங்களது. ஸோ வீட்டிலேருந்தே நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா வண்டி எடுத்துன்னு வந்துடுவாங்க. வண்டி உள்ளே வந்தோடனே உங்கள் வண்டியோட ஃபோட்டோ அண்ட் அதோட ஜாப் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க எல்லாமே உங்களுக்கு ஸ்டேட்டஸ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அப்படி ஏதாவது பார்ட்ஸ் மாற்றுறாங்க அப்படின்னா மட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அப்ரூவ் பண்ணிங்கன்னா அதை மட்டும் மாற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா அதை அப்படியே உங்களுக்கு வந்து இது பண்ணிவிடும். இதே தான் உங்களுக்கு எந்த டைரக்ட் ஸ்டோரூம், எங்கே டைரக்ட் ஓஎம் சர்வீஸ் சென்டர் எங்கே போனாலுமே உங்களுக்கு வந்து இதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் வந்து இப்போ நான் ரீசெண்டாக வந்து ஃபோர்டு எக்கோஸ்போர்ட்டில் டைரெக்டாக இருக்கிற ஷோரூம்லேயும் நான் விசாரிச்சிருந்தேன். இவங்க வந்து 6000 அப்படின்னாங்க ஜென்ரல் சர்வீஸு. 2 ஃபில்டர் தான் மாற்றுவேன்னாங்க. அதுவும் வந்து ஆயில் ஃபில்டர் அப்புறம் டீசல் ஃபில்டர். அந்த மாதிரி ஒவ்வொரு ஷோரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஒரு பேக்கேஜ் இருக்கும், ஒவ்வொரு க்ரைட்டீரியா இருக்கும். வேலையை முடிச்சுட்டு இந்த ரிப்போர்ட்டில் இருக்கிறது எல்லாமே ரெக்டிஃபை ஆகிடுச்சா அப்படின்றத நான் உங்களுக்கு எல்லாமே க்ரீனில் காட்டணும். இந்த மாதிரி க்ரீனில் காட்டணும், நார்மல் அப்படின்னு வரணும் டாக்டர் ரிப்போர்ட். அப்போ நம்ம வண்டிக்கு ஜலதோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாலியாக ஓட்டின்னு போகலாம். இதுதான் முக்கியமாக. இப்போ ரியர் வைப்பர் போடுறாரு, அங்கே பாருங்க முன்னாடி ஊற்றிட்டு இருக்கு தண்ணி, அங்கே ஊற்றுது. அப்போனா ஏதோ நடுவில் ஏதோ கட்டாயிருக்கு, முன்னாடி ஊற்றிட்டு இருக்கு ப்ரோ. அங்கேருந்து ஃப்ரண்ட்லேருந்து இங்கே வர ஓசி ஏதாச்சும் எலி கிளி கடிச்சிருந்தா தண்ணி பின்னாடி வராது. கரெக்ட் பண்ணணும். ஓகே, செக் பண்ணிடுவோம். ஓ, இப்போ தூக்கி லிஃப்ட் ஆகி நிற்கிதா? ஆமாம். ஓகே. இப்போ என்னென்ன செக் பண்ண போகிறோம்? பிரேக் பேட், அதான் வீல் பேரிங்கு, பிரேக் பேடு, அப்புறம் ஏபிஎஸ் வந்து ஃப்ரண்ட் லெஃப்ட் காட்டுது. ஓகே, அதுவும் செக் பண்ணுற மாதிரி வரும். ஏதாவது ரேட் பைட் இருக்கா இல்லை சென்சர் ஏதாவது வீக்காக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ எலக்ட்ரிக்கல் பண்ணியாச்சு. இப்போ 4 வீல்ஸ் செக் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம், இதெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இந்த இன்ஜின் ஆயில் ஃபில்டர், ஏர் ஃபில்டர், டீசல் ஃபில்டர் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிட்டு லாஸ்ட்டாக ஒரு வாட்டி ஸ்கேனர் போட்டு ஃபுல்லாக டயக்னோஸ் பண்ணிட்டு வேறு என்னென்ன கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருக்கோ அதை பார்த்துட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிவிட்டு. ஓகே, வெரி நைஸ். ஒரு ஓவராலாக ஒரு ஜென்ரலாக ஒரு சர்வீஸ் கொண்டு வராங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆகும்? இன்னும் ஒரு 1 hour ஆகும். 1 hour. 1 hourல முடிக்க முடியுமா? முடிக்க முடியும். அதுக்கப்புறம் கார் வாஷ் பண்ணுவீங்க? ஆமாம். ஓகே, வெரி நைஸ். இன்க்ளூடிங் கார் வாஷ் தான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இன்க்ளூடிங் இல்லை, செப்பரேட்டாக வாட்டர் வாஷ். எங்கள் ஒரு மெக்கானிக் ஒர்க்கு ஃபுல்லாக உங்களோட மெக்கானிக் ஒர்க் சொல்கிறீங்க. பட் ஆனால் ஃபைனலாக கார் வாஷ் வரையும் போய் நீட் அண்ட் க்ளீனாக வண்டியை கொடுத்துருவீங்க. ஓகே, வெரி நைஸ் ப்ரோ. ஓகே, இப்போ நம்ம வண்டியோட ஜாப் கார்டு வந்து என்ட்ரி பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர், வண்டி நம்பரு, ஃபோட்டோஸு, எவ்வளோ கிலோமீட்டர் ட்ரிவன், என்னென்ன மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அது எல்லாத்தையும் அவங்க போட்டுருவாங்க. ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து மெசேஜே வரும். மெசேஜை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எதெல்லாம் பார்ட்ஸ் மாற்ற போகிறோம், எதெல்லாம் புதுசு போடுறாங்க, இல்லை எக்ஸிஸ்டிங்காக இருக்க ப்ராடக்ட்டே வந்து போதும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு வரும். நீங்கள் அப்ரூவல் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அவங்க வந்து நியூவாக ப்ராடக்ட்ஸ் போடுவாங்க. ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபிசிக்கலாக இங்கே வந்திருக்கேன், டேரெக்டாக இங்கே வந்திருக்கேன். இப்படி வர முடியலன்னவங்க நீங்கள் டேரெக்டாக இவங்களே பிக்கப் அண்ட் ட்ராப் எல்லாம் பண்ணி இதே மாதிரி உங்களுக்கு ஜாப் கார்டு போட்டு உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருவாங்க. அண்ட் வந்ததுலேருந்து இந்த வண்டி ஒன்று சூப்பர் புது வண்டிங்க. இது லேட்டஸ்ட் மாடல் தான், XUV 300. சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வோல்வோ காரு சர்வீஸ்க்கு வந்திருக்கு. ஏபி வண்டி வந்திருக்கு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய ஓட்டை, எல்லாம் ரேட் பைட் தான். எங்கே பார்த்தாலும் இந்த ரேட் பைட் இஷ்யூஸ் இருக்குது. இப்போ இங்கே எவ்வளோ பெரிய ஓட்டை போட்டு பையன் உள்ளே போய் என்னென்னமோ வேலை பண்ணியிருக்கான் போல இருக்குது. என்ன ப்ரோ, என்ன ப்ராப்ளம் இது? டிரான்ஸ்மிஷன் ஆயில் செக் பண்ணுறோம் சார். வண்டி டிரான்ஸ்மிஷன் ஆயில். ஆமாம், கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஓகே, அதனால் செக் பண்ணுறோம் ஆயில். ஓஹோ. இது ப்ரோ, இது எலி வழக்கம் போல் எலி தான். எலி வேலை பண்ணுறது ஃபுல்லாகவே. சம ப்ரோ, வால்வோலாம் பண்ணுறீங்களே, பரவாயில்லையே. லேட்டஸ்ட் BMW, ஆடி வரையும் எல்லாமே பண்ணிடலாம். எல்லா வண்டியும் பண்ணுறோம். எல்லா வண்டியும் பண்ணுறீங்க. ஓ, சூப்பர் ப்ரோ, சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இனோவா கார் வந்து 2004 மாடலோ 5 மாடலோ அதை வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் 2012 மாடல் மாதிரி ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி ஃப்ரண்ட் பம்பர் வந்து உங்களுக்கு எல்லாம் பக்காவாக சேஞ்ச் பண்ணி ஃபேஸ் லிஃப்ட் பண்ணுறதுனா அதான் ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி லேட்டஸ்ட் மாடலோட பம்பரை போட்டு உங்களுக்கு அப்படியே வேறு லெவலில் புதுசாக்கி கொடுத்துருந்தாங்க. எஃப்சிக்கு போகுது அந்த வண்டியோட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா போய் பாருங்கள். நம்ம போன வருஷம் போட்ட வீடியோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் இங்கே வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிருப்பீங்க. எல்லோரும் உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அண்ட் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கார் சர்வீஸ் சென்டர் ரிலேட்டடாக தேவைப்படுதோ, யாருக்கெல்லாம் கார் சர்வீஸ் பண்ணணுமோ, இந்த ஏரியா லொக்காலிட்டியில் இல்லை வெளியூரில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் காண்டாக்ட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ப்ரைஸு, கொட்டேஷன்ஸ், சர்வீசஸ் எல்லாமே ஒரு வாட்டி நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிவிட்டு கம்பேரிசன் பண்ணிவிட்டே நீங்கள் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நான் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக போயிட்டு இருந்தேன். எங்கேருந்தோ வந்து ஒரு டியூப் சுற்றி தண்ணியோட வந்து டமால்னு விட்டா வண்டி முன்னாடி. ஸோ அதுதான் வந்து இந்த டென்ட்டு. பையன் வேலையை பண்ணி விட்டு போயிட்டான். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தான். ஸோ இந்த மாதிரி டென்ட்டை வந்து இவங்க நான் சொன்னேன், ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டனால இதை வெளியே எடுத்து கொடுங்க ப்ரோ, இது அசிங்கமாக இருக்குது அப்படின்னு. அவர் ஒன்றும் இல்லை, ஹீட் பண்ணி அதை வெளியே எடுத்துலான்னாரு. அதுவும் இங்கே பண்ணுறாங்க. இந்த மாதிரி சின்ன ஒர்க்கு, இந்த மாதிரி டென்ட் ஒர்க்கு எல்லாம் கூட நீங்கள் பார்த்து பேசி பண்ணிக்கலாம் இங்கே.
நார்மல் ஒர்க் மட்டும் பண்ண மாட்டேன். அதுக்கு தான் நீங்கள் லோக்கல் கராஜுக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு கண்ணு முன்னாடியே நம்ம பார்க்கலாம். ஓகே ப்ரோ, நம்ம எல்லா வீல்ஸும் கழட்டிட்டீங்க. இப்போ ப்ரோ வந்து அவர் என்ன பண்ணுறாரு? பிரேக் ஷூ க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. பிரேக் ஷூ திக்னஸ் இப்போதைக்கு ஓகே. ஃப்ரண்ட் பிரேக் பேடும் ஓகே. ஒன்லி லூப்ரிகேஷன் மட்டும் தான். அதான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதில் கிரீஸ் பேக் பண்ணிவிட்டு ஆஃப்டர் ஃபிட் பண்ணிவிடுவாங்க. ஆனால் நல்லா இருக்குல்ல? நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கார்ஸ்லலாம் ஃப்ரண்ட் வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக் பேட்ஸ் வரும், பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக் வரும். ரெண்டுமே ரியர் வீல்ஸ் வந்து ட்ரம் பிரேக் வரும். அப்படி தான் மோஸ்ட்லி இப்போ வர மினி எஸ்யூவிஸ்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. ஸோ பின்னாடி இருக்க அந்த பிரேக் பேடை ஒரு தேய்ச்சி கொஞ்சம் சர்வீசிங் பண்ணி லூப்ரிகேஷன்லாம் பண்ணி ஏற்றிடுவீங்க. அவ்வளோதான். பரவாயில்லையே, 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் என் வண்டி. இன்னமும் வந்து பிரேக் பேட்ஸ்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. இன்னும் அடுத்த சர்வீஸில் பண்ணிக்கலாம் ப்ரோன்னு இவர் சொல்கிறாரு. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எக்கோஸ்போர்ட்டோட அந்த பில்ட் குவாலிட்டிலாம் வந்து சூப்பராகவே இருக்கும். ஃபோர்டு நம்ம சொல்லவே வேணாம், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்க்கு ஃப்ரண்ட்டில் இருக்க 2 டிஸ்கோட பிரேக் பேட்ஸு. அதில் ஒன்று நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லென்த்து தெரியுதா? ஸோ இது வந்து இன்னும் ஒரு 5 to 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இது வரும்னு சொல்கிறாங்க. அதனால் இது மாற்ற வேணாம் சொல்கிறேன். ஜென்ரலாக வந்து நீங்கள் ஓட்டுறதை பொறுத்த வரைக்கும் ஹார்ஷ் பிரேக்கிங்லாம் பண்ணுறீங்க, ஸ்பீடாக போயிட்டு அப்பப்போ பிரேக் அடிக்கிறீங்கன்னா சீக்கிரமாக இதெல்லாம் தேஞ்சிரும். அப்புறம் இது இன்னும் ஒரு 5,000 10,000 வருமா? 10,000 கிலோமீட்டருக்கு வரலாம். ஜஸ்ட் ஒன்றும் பிரச்சனை எதுவும் இல்லை. ஜஸ்ட் க்ளீன் பண்ணி போட்டால் போதும். ஓகே பிரதர். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஏபிஎஸ் சென்சார். அது காட்டுங்க ப்ரோ. ஸோ இதுதான் வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ அது வந்து என்னென்னா அந்த எலி வந்து லைட்டாக வேலை பார்த்துருக்கு, தெரியுதா? லைட்டாக கடிச்சிருக்கு. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து போட்டு பார்க்கணும், இல்லைனா சேஞ்ச் பண்ணலாம் பண்ணிடலாம். வீடியோவிலே நான் இந்த வண்டி காமிச்சிருப்பேன், XUV 300. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து புது வண்டி தான், பார்த்தாலே தெரியுது 19 புதுசாக இருக்குது. பட் வந்து லைட்டாக டென்ட் ஆகி ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. இது வந்து பாடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி சின்னதாக டென்ட் ஆகிருக்கு. நீங்கள் ஷோரூம்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக சார்ஜ் பண்ணோம், இல்லை இன்சூரன்ஸே நீங்கள் ஃபுல்லாக அப்படியே க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு மேஜரான ஒரு இஷ்யூவும் கிடையாது, அதனால் ஒரு மைனரான இஷ்யூ. ஸோ மேஜரான இஷ்யூவில் நீங்கள் திருப்பி போய் பம்பர் டு பம்பர் நீங்கள் க்ளைம் பண்ண போனால் உங்களுக்கு திருப்பியும் அதில் இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி மைனர் ஒர்க்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒர்க் ஷாப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். இவங்களே டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் பாடி பெயிண்டிங், பாடி ஒர்க் ஷாப் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ப்ரைஸிங் அண்டு இந்த கலர் கோட்டிங் இதுக்கெல்லாம் எவ்வளோ பெயிண்ட் ஆகும் அதெல்லாம் நீங்கள் முன்னாடியே கொட்டேஷன் வாங்கிட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் இங்கே ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு வண்டி நின்றுருந்துச்சு. இங்கே பார்த்தா இன்ஜின்லாம் வெளியே கழட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், உள்ளே பார்க்குறேன் ஒன்றுமே இல்லை. என்னடா இது, உள்ளே 2 ஆள் நின்று தள்ளின்னு போகும் போகுது. உள்ளே ஒடுத்தி எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணி அக்கு வேறு அணி வேற பிரித்து போட்டிருக்காங்க. என்ன ப்ராப்ளம்னு கேட்டால் இன்ஜின் சீஸு அதுக்காக வந்திருக்கு. டொயோட்டோ கொரோலா மாடல். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்து லெஃப்ட் சைடில் வந்து அந்த ஐபேடில் நான் முன்னாடி காமிச்ச மாதிரியே லெஃப்ட் சைடு ஏபிஎஸ் மேல் ஃபங்க்ஷன் தான் சொல்லிட்டு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் இருக்கும் அண்ட் கூடவே அந்த ஒயரிங் வந்து லைட்டாக எலி கடிச்சிருக்கு. அதில் வோல்டேஜ்லாம் கரெக்டாக வருது, ஆனால் சென்சார் தான் மேல் ஃபங்க்ஷன்ற மாதிரி வருது. இடம் வந்து இப்போ உங்களுக்கு ரைட் சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வோல்டேஜ் இந்த பக்கம் வருதா அதே மாதிரி வருதான்றதை ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக செக் பண்ணுறாங்க. அந்த சென்சரை தூக்கி இங்கே போட்டு இங்கே வோல்டேஜ் ஒழுங்காக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறாங்க. எலி வந்து என்ன வேலை பண்ணிட்டு இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ரியர் வைப்பருக்கு போகிற ஹோஸு. வாட்டர் வெளியில் அங்கே வரவே இல்லை. ஹோஸில் வந்து பின்னாடி ரியர் வைப்பர் போட்டால் வராமல் இருந்துச்சு. பார்த்தா இங்கே பாருங்கள், அது ஒன்று இப்படி கடிச்சிச்சு. இங்கேயே ஊற்றும் தண்ணி. ஸோ இது நீங்களே வீட்டிலே கூட மாற்றலாம். பட் இந்த மாதிரி விசிபிள் பார்ட்டில் இருந்துன்னா மாட்ட முடியும். உள்ளே பானட் உள்ளலாம் இந்த பைப் அப்படியே பின்னாடி போய் ரியர் வைப்பர் வரையும் வரும். ஸோ நடுவில் எங்கன்னா கடிச்சிருந்துன்னா கஷ்டம். பட் இங்கே இருக்கனால நம்ம ப்ரோ உடனே டியூப்பை மாற்றிடுறாரு. வண்டியில் ஏதாவது அடிஷ்னலாக ஒர்க் இருக்குது, இப்போ டென்ட்டு நான் சொல்லியிருந்தேன், அந்த டென்ட்டு அப்புறம் இந்த மாதிரி டியூப் ப்ராப்ளம், ஏபிஎஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரிலாம் சின்ன விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க அலாங் வித் த சர்வீஸ். இப்போ நம்ம வண்டியை வந்து நம்ம ஜாப் கார்டு கொடுத்துட்டாங்க. இப்போ வண்டியை வந்து உள்ளே சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த லிங்க் வந்து உங்களுக்கு மெசேஜில் வரும். என்னோட வண்டி வந்து ஆல்ரெடி இங்கே நான் கொடுத்துருக்கனால ஸோ ஆல்ரெடி எல்லா டீட்டெயில்ஸும் இங்கேயே இருக்குது. ஸோ எஸ்டிமேட்டு இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருவாங்க. எஸ்டிமேட்டட் டெலிவரி இது எல்லாமே இங்கே வந்துடும். அண்ட் ஃபோட்டோஸ், வண்டியோட ஃபோட்டோஸ் இதுலேருந்து எல்லாமே இங்கே வந்துடும். பாருங்கள், வண்டியில் என்னென்ன மாதிரி டேமேஜ் இருக்குது, வண்டியோட லுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து இந்த கஸ்டமர் இன்ஃபோவை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் வீட்டிலேருந்தே உங்களோட வண்டியை வந்து என்னென்ன சர்வீஸ் பண்ணுறாங்கன்றதை நீங்கள் ட்ராக் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஸ்ரீ விஷ்ணு சாயி மல்டி கார் சொல்யூஷனில் இருக்கோம். ஓனர் இருக்கார் மிஸ்டர் கிருஷ்ணகிஷோர் சார். நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ பண்ணியிருந்தோம். எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கும் சார். எல்லாம் நல்லா இருந்தது. ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு? குட் சார், நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்தது. நிறைய பேர் கூட அப்ரோச் பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம வெரி நைஸ். ஸ்டில் வெஹிக்கிள் வந்து நம்ம என்னெல்லாம் அந்த சர்வீஸோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம இது பண்ணுறோமோ அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே கஸ்டமர்ஸ் எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய கால்ஸ் என்கொயரி நிறைய வந்துட்டுருக்கு. சில பேர் வந்து ஃபோன்லேயே டவுட்ஸ் கேட்பாங்க, அவங்களுக்கு நம்ம கிளாரிட்டி கொடுத்துருக்கோம். வெரி நைஸ் சார். ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலில் வந்து 2nd 3rd டைம் இப்போ வீடியோ பண்ணுறோம். நம்ம கார் எப்போவுமே ரெகுலராக இங்கே தான் சர்வீஸ் பண்ணுவோம்.
பெஸ்ட் ப்ரைஸில் நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. ப்ளஸ் சர்வீஸும் நல்லாவே இருக்குது இவங்களது. நான் பக்கத்துலேயே இருந்து அதே மாதிரி நீங்களும் பக்கத்துலேயே இருந்து வாட்ச் பண்ணி நீங்கள் உங்களோட காரை வந்து சர்வீஸ் பண்ணிக்கலாம். வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்ல வீடியோ பார்த்துட்டு வந்தேன். இங்கே வந்து நான் கார் சர்வீஸ் பண்ணால் எனக்கு அந்த 8 months வாரண்ட்டி கொடுங்க சார்னா சார் உங்களுக்கு கொடுத்துருவாரு. அடுத்து சார் வேறு ஏதாவது ஆஃபர் இருக்கா? இஎம்ஐ அந்த மாதிரிலாம் இருக்கா? இல்லை சார், நீங்கள் சப்போஸ் சில பேர் வந்து பெரிய பெரிய ஜாப்ஸ் வந்து நம்ம பண்ணும்போது வேல்யூ வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த வேல்யூ ஜாஸ்தியாகும்போது கஸ்டமருக்கு வந்து அது அஃபோர்டபுளாக இருக்காது. ஓகே. ஸோ அது கொஞ்சம் இஎம்ஐயாக வந்து இருந்தால் பெட்டர். பஜாஜில் இருக்கும். பஜாஜில் இருக்குது. பஜாஜ் வந்து நமக்கு இஎம்ஐ கார்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி அந்த ஒர்க் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அவங்க ஒன்ஸ் விசிட் பண்ணாங்கன்னா they will get என்னென்ன மாதிரி கார்ஸ் இங்கே பண்ணுவீங்க சார்? நான் பார்த்த வரையும் BMW இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா BMW இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா ஆடி இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா மெர்சிடிஸ் இருக்குது, மற்றபடி எல்லா கார்ஸுமே வச்சுருக்கீங்க. ஆமாம் சார். ஸோ ஆல் இன் ஒன் பிளேஸா சார் இது? சார் இது ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் ஃபார் ஆல் லக்ஸரி அண்ட் செமி லக்ஸரி வெஹிக்கல்ஸ். பாடி ஒர்க்ஸாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், ஏசியாக இருக்கட்டும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், எந்த ஒர்க் அந்த ஈவன் இன்க்ளூடிங் இன்சூரன்ஸ் கிளைம் ஆல்சோ நம்ம ஒரே பிளேஸில் வச்சு நம்ம பண்ணியிருப்போம். சூப்பர் சார். இப்போ அட் அ டைமில் இங்கே இவ்வளோ காசு இருக்குது, நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே நிறைய கெப்பாசிட்டி, அட் அ டைம் நீங்கள் இவ்வளோ டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, எப்படி சார் இவ்வளோ மேனேஜ் பண்ணுறீங்க உங்களால்? சார் பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா நீட் சம் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது இந்த ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி மேனேஜ் பண்ண முடியும். அதர்வைஸ் வந்து ஒரு லேபர் வந்து இன்றைக்கி வச்சு மெயின்டைன் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்கில் லேபர் வந்து வச்சு இவ்வளோ பெரிய ஒர்க் ஷாப்போ ப்ளஸ் இவ்வளோ பெரிய லக்ஸரி வேல்யூ கார்ஸ் வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அந்த ஸ்கில் செட் இருக்க ஆட்கள் மட்டும்தான் நம்ம எடுத்து நம்ம இங்கே இருக்கிற டெக்னீஷியன்ஸே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3-4 சீனியர் டெக்னீஷியன்ஸ் 4 வருஷமாக எனக்கே தெரியும் இங்கே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி தான் அவங்களுக்கு பெரிய பெரிய கார் ஷோரூம்ஸ் எல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ BMW ஆடி எல்லா காருமே வந்து அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில்டு பீப்புள் தான். வாங்க அடுத்து வேறு ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற ஒரு வெஹிக்கிள் வேறு லெவல், ஹரியானா ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்கு. என்ன சார் ஹரியானா வண்டி தமிழ்நாட்டில் என்ன சார் பண்ணுறது? என்ன ஆச்சு இந்த வண்டிக்கு? ஆக்சுவலி இப்போ நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அதர் ஸ்டேட் வெஹிக்கிள்ஸ் நிறைய இருக்குது. ஓகே. ஸோ அந்த ஒரு ரீசனால் தான் இங்கே அதிகமாக அதர் ஸ்டேட் வெஹிக்கிள்ஸ் பார்க்க முடியுது. ஓகே. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா BMW 5 Series. இன்ஜினே எவ்வளோ ப்ளஸ் இருக்குது. ஆமாம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் 1,50,000 kilometers ஓடி இருக்குது. ஓகே. ஸோ இது பம்பர் டு பம்பர் சர்வீஸ். ஸோ கம்ப்ளீட்டாக இது ஹெட்லைட் பாலிஷ்ல வந்து எல்லாமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறீங்களா? இல்லை சார், இது வந்து வாலண்டியர் சர்வீஸ் தான், தேய்மானத்துக்கு உண்டான ஒரு சர்வீஸ் தான். ஓகே. இதுக்கு வந்து இம்பாக்ட் சர்வீஸ் எதுவும் கிடையாது, இங்கே ஆக்சிடென்டல் சர்வீஸ் அது மாதிரி எதுவும் கிடையாது. ஜென்ரலாக 1,50,000 kilometers வண்டி ஓடி இருக்கு. ஓகே. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அண்ட் பாடி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டச் அப் ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் வந்து BMW. இதில் என்ன சார் இது ஒரு மாதிரி இறங்கி இருக்கு அப்படியே? இது ஆக்சுவலாக ஏர்மெட்டிக் சஸ்பென்ஷன் ப்ராப்ளம் இது. ஸோ கஸ்டமர் அந்த இது வந்து ஆக்சுவலாக இட் இஸ் 2008 மாடலு. ஓகே. ஸோ இந்த ஒரு சஸ்பென்ஷன் வந்து கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஏன்னா இந்த வண்டிக்கு வந்து அந்த ஏர்மெட்டிக் வந்து சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. ஓகே. ஸோ அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் இந்த வண்டி வந்து ஓட்ட முடியும். ஸோ இந்த வண்டி ப்ரெசென்ட் வந்து ஓட்டுற கண்டிஷன் கிடையாது, பிகாஸ் சஸ்பென்ஷன் ரொம்ப டவுனாக இருக்குது. ஸோ இப்போ இந்த வண்டி அந்த சஸ்பென்ஷன் சர்வீஸ்க்காக நம்மகிட்ட வந்துருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி எங்கன்னா பிரேக் டவுன் ஆகி அப்படியே நின்றுடுச்சு வெளியூரில் ரோட்டில் ஹைவேஸ்லலாம், நீங்கள் டோ சர்வீஸும் வச்சுருக்கீங்க? டோ சர்வீஸும் இருக்குது சார். இந்த வண்டி கம்ப்ளீட்டாக வந்து வேறு எதுவும் அந்த இடத்துல பண்ண முடியாது, கம்ப்ளீட்டாக ரிகவரி வச்சு தான் நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம சர்வீஸ் பண்ண முடியும். சூப்பர் சார். இங்கே ஒரு ஒர்க் போயிட்டுருக்கு, இதை பற்றி சொல்லுங்கள் சார். சார் இது ஹோண்டா சிட்டி பழைய மாடல் 2007 மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட்டாக நாட் ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன், இந்த வண்டி வந்து ஃபேஸ் லிஃப்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கஸ்டமரோட இதானா அது? ஆமாம், கஸ்டமரோட ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள். ஸோ கஸ்டமர் இந்த மாதிரி ஒரு டைப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஸோ இப்படி இருக்க வண்டி இப்படி ஆகிடும், இப்படி வருது. இது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். செம்மையாக இருக்குது சார். இன்னொரு ஃபோட்டோ கூட காமிச்சிக்கோங்க. இது வந்து பாடி கிட் அந்த இது ஆக்சுவலாக இந்த பின்னாடி பம்பர்ஸ் எல்லாமே இந்த சேஞ்சஸ் வரும். செம. இதோட பாடி கிட் அது, இதோட பம்பர் கிட், அந்த ஸ்கட்டிங், கிளாடிங் எல்லாத்தையும் ரெடி பண்ணி பண்ணுறோம். சூப்பர் சார். ஸோ இந்த மாதிரி என்னென்ன வண்டியை நீங்கள் ஃபேஸ் லிஃப்ட் பண்ணியிருக்கீங்க இது வரையும்? சார் ஏற்கனவே ஹோண்டா சிட்டி பண்ணியிருக்கோம், ஒரு ஈகோ ஸ்போர்ட்ஸ் பண்ணோம், இனோவா பண்ணியிருக்கோம். ஸோ இனோவா நிறைய நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி இனோவா நிறைய பண்ணிட்டோம். ஓகே சார். இது இவி ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கீங்க, இவி சார்ஜிங், சொல்லுங்கள் சார் இதை பற்றி. சார் ஆக்சுவலாக இப்போ வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி இவி வெஹிக்கல்ஸ் நிறையா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்ட். ஸோ அந்த ஒரு டெக்னாலஜிக்கு வந்து நம்ம அப்கிரேட் ஆகணுன்றதுக்காக நம்ம இவி சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அடுத்தது வரப்போது இவி வெஹிக்கிள்ஸ்ன்றனால அந்த வெஹிக்கிளும் நம்ம சர்வீஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். ஓகே. ஸோ அந்த வெஹிக்கிளுக்கும் வந்து சப்போர்ட்டிவ்காக தான் நம்ம இவி ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் இவி சர்வீஸும் பண்ணால்
ரீசார்ஜும் பண்ணிக்கலாம் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் இது ஸோ பண்ணி EV வெஹிக்கிள்ஸும் இங்கே சர்வீஸ் இருக்கு பண்ணிக்கலாம் அண்ட் சார்ஜிங்கும் பண்ணிக்கலாம் இது ஏதாவது சார்ஜ் செப்பரேட் இது வந்து ஆஸ் பர் இது ஆப்பில் வந்து ஆப் மூலியமாக வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி நம்ம பண்ணிக்கிறது இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜர் 30 கிலோவாட்ஸ் அரௌண்ட் ஃபுல் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸில் வந்து நம்ம சார்ஜ் ஸோ இந்த பக்கமாக ஹைவேஸில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி சார்ஜ் கம்மி ஆயிடுச்சுன்னா இந்த ஏரியாவில் பார்த்து பண்ணிக்கோங்க கீழ்கட்டளை தான் இது லேண்ட்மார்க்குன்னு சொல்லணும்னா உங்களுக்கு இங்கே எதுவும் ஸ்கொயர் பில்டிங் அதுக்கு ஈச்சங்காடு டிவி ஸ்கொயர் ஆமாம் பில்டிங் ஈச்சங்காடு சிக்னல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து இங்கே நான் வீடியோ பண்ணது என்னோட ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்த வீடியோ தெரியும் பட் இருந்தாலும் இப்போ புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்காக இங்கே என்ன மாதிரிலாம் காஸ்டிங் இருக்குது இந்த சர்வீஸ் ஜென்ரல் சர்வீஸ்க்குலாம் என்ன காஸ்ட் இருக்குன்னு நம்ம சார்கிட்ட கேட்கலாம் சொல்லுங்கள் சார் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் சார் ஜென்ரல் சர்வீஸ் நார்மல் செடான் அண்ட் ஹேட்ச்பேக் வெஹிக்கிளுக்கு வந்து 2052 செக் பாயிண்ட் லிஸ்ட்டோட வித் இன்க்ளூடிங் வாட்டர் சர்வீஸ் லேபர் காஸ்ட் வந்து 2000 சார்ஜ் பண்ணுறோம் அப்பார்ட் ஃப்ரம் தட் அந்த வெஹிக்கிளோட ஹெல்த் ரிப்போர்ட் எடுப்போம் ஏற்கனவே பண்ண வீடியோவில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்திருக்கோம் ஸோ இது எல்லாமே ஒரு ஹெல்த் ரிப்போர்ட் எடுத்தாலே உங்கள் நோ அபவுட் யுவர் வெஹிக்கிள் உங்கள் கார் பற்றி உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியும் அதில் தெரிஞ்சது நம்ம என்ன அஃபோர்டபுளோ அது ஒர்க் மட்டும் நம்ம இது பண்ணிட்டேன் சில பேர் வந்து இல்லை சார் எனக்கு பண்ணிவிடுங்க ப்ராஃபிட் அப்படின்வாங்க சில பேர் வந்து இப்போதைக்கு வேண்டாம் இது மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அந்த மாதிரி சர்வீஸ் வந்து நம்ம கொட்டேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஏசி இந்த மாதிரி சஸ்பென்ஷன் ஒர்க்கு பிரேக்ஸ் அந்த மாதிரி அதில் வந்து ஹை ப்ரியாரிட்டி வந்து எதுக்கு ஜாஸ்தியாக இருக்கோ கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு 10,000 வருது எக்ஸ்பென்ஸ் அப்படின்னா அதில் வந்து எனக்கு பட்ஜெட் இதுதான் 6,000 இருக்குது அப்படின்னா 4,000 வந்து என்ன நெக்ஸ்ட் சர்வீஸ் பண்ணலாமோ சஜஸ்ட் பண்ணுவோம் இல்லை ரொம்ப ஹை ப்ரியாரிட்டி வந்து இது பண்ணி தான் ஆகணும் அப்போ தான் வண்டி ஓட முடியும் அப்படின்னா அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் சிலது வந்து கஸ்டமர் சொல்கிறது நாங்கள் கேட்போம் சில வாட்டி வந்து கஸ்டமர் நம்ம எஜுகேட் பண்ணும்போது அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க இட்ஸ் டிபெண்ட் ஆன் அந்த கஸ்டமரோட லெவல் பேஸ் பண்ணி தான் இருக்கும் இப்போ கஸ்டமர் நான் டேரெக்டாக வந்திருக்கேன் அவங்க வீட்டிலே இருக்காங்கன்னா அந்த கஸ்டமர் இன்ஃபோ அந்த ஆப்லேயே வந்து நீங்கள் அதான் ஏற்கனவே 2 வீடியோஸ் சொன்ன மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு த்ரூ வாட்ஸ்அப் மூலியம் ப்ளஸ் நம்மளோட ஆப் மூலியமாகவும் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும் ஸோ ஈச் அண்ட் எவ்ரி சர்வீஸ் வந்து வித்தவுட் யுவர் நாலேஜ் நம்ம எதுவும் பண்ணுறது கிடையாது ஏன்னா சில பேருக்கு வந்து வெஹிக்கிள் நம்ம கொடுத்தா எவ்வளோ பில் வருமான்ற ஒரு பேசிக்காக எல்லாருக்கும் இருக்கிறது தான் ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே அந்த இது கிடையாது த்ரூ எல்லாமே ட்ரான்ஸ்பரண்ட்டாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருது ஆமாம் நீங்கள் என்ன போடுறீங்கன்றது என்ன அதாவது சில பேருக்கு அது ஹை வேல்யூ இருக்கும் லோ வேல்யூ இருக்கும் இது பண்ணலாமா வேண்டாமான்னு வந்து ஒரு டிஸ்கஷன் இருக்கும் முடிச்சதுக்கப்புறம் வந்து அது பில்லுன்றது வந்து இங்கே கிடையாது கரெக்ட் ஓகே பிஃபோர் அந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு இவ்வளோ வரும் அப்படின்ற விஷயம் சொல்லிட்டு ட்ரான்ஸ்பரண்ட்டாக அவருக்கு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க அப்ரூவல் வாங்கிட்டு தான் ஒர்க்கே பண்ணணும் ஓகே ஸோ அந்த பேசிக் சர்வீஸ் தான் ஜென்ரலாக ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 2,000 rupees ஜென்ரல் சர்வீஸோட சார்ஜ் பெரிய வண்டி அதாவது ஸ்கார்பியோ இந்த SUV செக்மெண்ட் அப்படின்னா 2,500 வரும் நீங்கள் இந்த மாதிரி BMW இல்லை ஆடி பென்ஸ் அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ்க்கெல்லாம் 4,000 ஜென்ரல் சர்வீஸ் 4,000 இது ஒரு பேசிக்காக லேபர் காஸ்ட் இன்க்ளூடிங் வாஷிங் நீங்கள் அதில் டயக்னோஸ் சிஸ்டம் அந்த ஸ்கேனிங் டயக்னோஸ் ரிப்போர்ட் எடுத்துக்கலாம் வாஷிங் இது பண்ணலாம் எலக்ட்ரிக்கல் செக்அப் எல்லாமே வரும் ஸோ உங்கள் வண்டியோட வெஹிக்கிள் கம்ப்ளீட் ரிப்போர்ட் வந்து அதில் அப்டேட் ஆகிடும் சூப்பர் சார் ஓகே இப்போ நம்ம சார் வந்து ஸ்பேர்ஸ் ரூமுக்கு கூட்டு போயிட்டு இருக்காரு நம்மள ஸோ ஸ்பேர் ரூம்ஸ்ப்பா நிறைய பார்ட்ஸ் ஏகப்பட்ட ஐட்டம்லாம் இருக்குது சொல்லுங்கள் சார் இதெல்லாம் எப்படி ஆக்சுவலி ஏற்கனவே அந்த பழைய வீடியோஸ் அந்த மாதிரி கேஸ்ட்ரால் அண்ட் ஹெல்லா ஒரு டைப் வித் கம்பெனிஸ் ஓகே ஹெல்லா இந்த பிராண்ட் தான் வந்து நம்ம ஃபில்டர்ஸ் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ பெரும்பாலும் வந்து 90% கவரேஜ் இதுலேயே ஃபில்டர்ஸ் எல்லாமே கவர் ஆகிடும் ஸோ அது இல்லை அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வந்து இது போகிறது எல்லா மாடலுக்கும் வச்சுருக்கீங்க எல்லாம் கம்ப்ளீட்டாக இதில் எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்கும் அதில் அதுக்கப்புறம் ஜென்ரலாக மெயின்டெனன்ஸ்க்கு உண்டான அனைத்து விஷயங்களும் நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிலிட்டி இருக்கும் ஓகே ஸோ இதுதான் வந்து நமக்கு கம்பெனிக்கு வாரண்ட்டி ப்ளஸ் எல்லாமே நம்ம ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் வந்து 6 months இருக்குன்னு சொன்னாங்க ஸோ இப்போது இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்குன்றக்காக 2 months ஆட் பண்ணி நம்ம வாரண்ட்டி கொடுத்துருக்கோம் ஃப்ரீ பிக்கப் அண்ட் ட்ராப் நம்ம எக்ஸ்பெஷலி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இருக்கு ஓகே ஃப்ரீ பிக்கப் அண்ட் ட்ராப் நீங்கள் வீட்டிலேருந்தே சொல்லலாம் அதுக்காக தான் அந்த ஆப் அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன் வீட்டில் இருந்தபடியே இங்கே என்ன நடக்குதுன்றதை நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம் ஸோ ஃப்ரீ பிக்கப் அண்ட் ட்ராப் ப்ளஸ் 8 months வாரண்ட்டி இது ரெண்டும் நம்மளால் முடிஞ்சது வேறு ஏதாவது சார்கிட்ட கேட்டு ஏதாவது கம்மி பண்ண பார்க்குறேன் வாங்க நம்ம ஸ்டார்டிங்லேயே நான் வந்து உங்களுக்கு டென்ட் காமிச்சிருந்தேன் ஒரு TS50 வந்து விட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாரு நம்ம ப்ரோ அதை நல்லா ஹீட் பண்ணி எப்படி ப்ரோ அதை ஹீட் பண்ணி அப்படி புல் பண்ணிட்டீங்களா இருந்த இடம் வந்து தள்ளுற மாதிரி ஆமாம் ஆனால் இருந்த இடமே தெரில சூடாகுது ஓகே சூப்பர் ப்ரோ பட் அது பிளாஸ்டிக் பாடின்றனால ஈஸியாக நம்ம ரெக்கவர் பண்ணலாம் ஆமாம் மர்சிடிஸ் ஒன்று வந்திருக்கு சர்வீஸ்க்கு மர்சிடிஸ் MG எலக்ட்ரிக் கூட வந்திருக்கு ஸோ அந்த மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கல் சார் முன்னாடி சொன்ன மாதிரி எலக்ட்ரிக் ஹைப்ரிட் எல்லா வெஹிக்கல்ஸ் ஆல் டைப்ஸ் ஆஃப் வெஹிக்கல்ஸ் பண்ணுவாங்க ஸோ எல்லா வண்டியுமே பண்ணுறாங்க மேபி அவங்க சார்ஜ் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க போல இருக்கு அந்த EV ஸ்டேஷன் நாங்கள் காமிச்சிருந்தோம் இல்லையா அங்கே சார்ஜ் பண்ணுறதுக்கோ இல்லை என்னன்னு தெரியல பட் ஆனால் அவர் சர்வீஸ்க்கு வந்திருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காரு ஸோ கொஞ்சம் டீட்டெயிலாக தான் காமிச்சிட்டு இருக்கோம் என்ன ப்ரோ வெஹிக்கல் நம்பரு மாடல் எல்லாமே வந்துருச்சா பக்காவா சூப்பர் ப்ரோ ABS சிம்பிள் வந்து இன்னும் மாற்றலை பட் இருந்தாலும் அது வந்து
போயிடுச்சு. அண்ட் அட் த சேம் டைம் அங்கே பாருங்கள் ஏர் பேக்கோட இது வந்து இன்ஃபர்டெயின்மெண்ட் கிளஸ்டரில் தெரியுது. ஸோ இதில் தான் உங்களுக்கு ஏதாவது லைட்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட வண்டியை சர்வீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வர லேட்டஸ்ட் வண்டி எல்லாத்துலேயுமே இருக்குது. தெரியாதவங்களுக்கு இது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் ஆல்ரெடி இந்த மாதிரி லேட்டஸ்ட் கார்ஸ் யாராவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள் இப்போ ஏர் பேக் சிஸ்டத்து உள்ளே தான் போய் இப்போ ஒரு சார் வந்து டயக்னோஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம ஃபைனலாக வந்து வண்டியெல்லாம் சர்வீஸ்லாம் பண்ணியாச்சு. ஃபைனல் டெஸ்ட் ட்ரைவ் போயிட்டுருக்கோம். எந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே போயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கொஞ்சம் இருட்டாக இருக்குது. வண்டி பிக்கப்லாம் பலமாக இருக்குது. செமையாக பிக்கப் பண்ணி போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கனால ஸ்பீடாக போக முடியல. பிக்கப்லாம் எப்படி இருக்குது? பிக்கப்லாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஏர் ஃபில்டர் முதல்ல சோக்காக இருந்தனால தான் நம்மளுக்கு அந்த பிக்கப் வந்து முன்னே அந்த அளவுக்கு கிடைக்கல. ஆமாம், இப்போ ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ண வருமா கொஞ்சம் நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து ஸ்ரீ விஷ்ணு சாயி மல்டி கார் சொல்யூஷன் வந்திருந்தோம். கீழ்கட்டளையிலே இருக்குது. இந்த இடத்துக்கு ஈஸியாக வரலாம். உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மெயினாக நம்ம வண்டியோட சர்வீசிங்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இங்கே இருக்கிற எல்லா என்னென்ன மாதிரி சர்வீசஸ்லாம் இவங்க பண்ணுறாங்க, இன்சூரன்ஸு, இவி கார், சார்ஜிங், இவி வெஹிக்கல்ஸ்லேருந்து எல்லா ஆல் டைப்ஸ் ஆஃப் லக்ஸுரி செக்மெண்ட்லேருந்து பேசிக் மாடல்லேருந்து எல்லாமே இங்கே சர்வீசிங் பண்ணுறாங்க. ஆல் இன் ஒன் பிளேஸ். நம்ம தளபதி சொல்கிற மாதிரி தான், இறங்கி கிரவுண்ட் லெவலில் வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லியோ படத்தில் சொல்கிற மாதிரி தான் மெயின் பிளேயர்ஸ் இவங்க தான். 4 டெக்னீஷியன்ஸ், இவங்க எல்லாருமே சீனியர் டெக்னீஷியன்ஸ். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இவங்க தான் ஒன் ஆஃப் த பீப்புள் தான் வந்து உங்களோட வண்டியை வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ பக்காவாக பண்ணாங்க. இவங்க 2 பேரும் நம்ம வண்டியை சூப்பராக பண்ணி கொடுத்துறாங்க. நமக்கு எப்போவுமே ஃபேவரட் ஜீவா ப்ரோ. ஸோ என்ன ப்ரோ, நம்ம வண்டி கன் மாதிரி இருக்குமா? இன்னும் ஒரு 1 இயருக்கு. சரி, ஓகே ஓகே, ஓட்டி பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லாம் பர்ஃபெக்ட் இல்லையா? ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக வந்து ஒரு வீடியோ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டி அங்கே பக்காவாக கன் மாதிரி ஃபுல்லாக வாட்டர் வாஷ்லாம் பண்ணி பக்காவாக நிற்கிது. தூரத்தில் தெரியுதா? எனக்கும் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் தட்டி விடுங்க. அப்படியே இந்த மாதிரி யாராருக்கெல்லாம் கார் சர்வீஸ் தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மெயினாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சூப்பரான ஒரு கண்டென்ட்டில் நெக்ஸ்ட் டைம் உங்களை வந்து பார்க்குறேன். அண்டில் தென் பை பை ஃப்ரம் பரத்.